Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு சொன்னால் 2020 ஹிந்தியில் வெளியான ஒரு மூவி புல்புல். இந்த மூவியுடைய ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படம் எப்படி இருக்குது, இந்த திரைப்படத்துடைய கதை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த திரைப்படம் பார்த்திங்க அப்படின்னா 2020 ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவியாக பார்த்திங்க அப்படின்னா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த மூவியுடைய கதை என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்து தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா மோர் வீடியோஸும் போய் பாருங்கள். அதில் ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புல்புல் 2020 ஹிந்தியில் ரிலீஸ் ஆன ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. இந்த மூவியுடைய டூரேஷன் பார்த்திங்க அப்படின்னா 1 hour 34 minutes வந்துட்டு இருக்குது. இந்த திரைப்படத்துக்கு IMDb ரேட்டிங் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 10க்கு 6.6 கொடுத்துருக்காங்க. ஸோ தென் இந்த திரைப்படத்துடைய கதை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். 1800 காலகட்டங்களில் பார்த்திங்க அப்படின்னா இந்த கதை வந்துட்டு நிகழ்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஒரு ஊரில் தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா கொலை அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்கு. அந்த கொலைக்கு காரணம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் பேய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே சொல்லி பயப்பட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற அந்த ஊரில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ராயல் ஃபேமிலி வந்துட்டு இருக்குது. அந்த ராயல் ஃபேமிலியில் பார்த்திங்க அப்படின்னா 3 அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, 2 பெரிய ஆளுங்க, அதில் ஒரு சின்ன குட்டி பையன் ஒருத்தர் இருக்கான். இந்த வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபேமிலியில் ஒரு மேரேஜ் வந்துட்டு நடக்குது. அந்த மேரேஜ் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா புல்புல் அப்படிங்கிற ஒரு சின்ன குட்டி பொண்ணுக்கு மேரேஜ் வந்துட்டு நடக்குது. ரொம்பவுமே சின்ன குழந்தை. அந்த குழந்தை பார்த்திங்க அப்படின்னா அந்த வயசில் அவளுக்கு கல்யாணம் தான் நடக்குதா அப்படிங்கிற விஷயமே தெரியாத அளவுக்கு வந்துட்டு அந்த சின்ன குழந்தையாக இருக்கிறா. அந்த டைம்லேயே பார்த்திங்க அப்படின்னா அவளுக்கு மேரேஜ் ஆகுது. அதாவது சைல்டு மேரேஜ்லாம் பார்த்திங்க அப்படின்னா அப்போ பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த படம் வந்துட்டு எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து மேரேஜ் பண்ணுறாங்க. யார் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் நமக்கு காட்டுறாங்க அப்படின்னா அந்த குட்டி பையன் இருக்கான் இல்லையா, அதாவது அண்ணன் தம்பி 3 பேர் இருக்காங்க இல்லையா, அதில் சின்ன தம்பியாக இருக்கான் இல்லையா, அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகிற மாதிரி தான் வந்துட்டு நமக்கு காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணும் அதாவது புல்புலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையன் தான் நம்மளோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஹீரோயின் புல்புல் பார்த்திங்கன்னா அந்த சின்ன பையன் கூட சேர்ந்து விளையாடுறது ரொம்ப ஜாலியாக வந்துட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்காங்க. இப்படி இருக்கும்பொழுது அந்த பையன் ஹீரோ பார்த்திங்க அப்படின்னா அந்த குட்டி பையன் தான் பார்த்திங்கன்னா இந்த படத்துடைய ஹீரோ. ஸோ அவனும் பெரிய ஆள் ஆகிடுறான், இந்த பொண்ணும் பெரிய ஆளாக ஆகிடுறாங்க. ஸோ இந்த நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஹீரோவுக்கு கல்யாணம் பண்ணுறதா பேசுகிறாங்க. பட் வந்துட்டு அவங்க அண்ணன் பெரிய அண்ணன் பார்த்திங்கன்னா இல்லை நீ ஃபாரினுக்கு போயிட்டு படிச்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வச்சிடறாரு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பொண்ணுக்கு வந்துட்டு அந்த பையன் மேலே ரொம்பவுமே காதல் இருக்குது. அந்த பையனையே நினச்சிட்டு வந்துட்டு இந்த பொண்ணு உருகிட்டு இருக்கா. ஸோ இதனால் பார்த்திங்க அப்படின்னா அவங்க பெரிய அண்ணன் வந்துட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுறாரு. ஏன் ஓடி போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அந்த இடத்துல தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. இந்த குட்டி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் அந்த சின்ன பையன் கிடையாதுங்க, ஹீரோ கிடையாது, அவங்க பெரிய அண்ணன் தான் வந்துட்டு இந்த குட்டி பொண்ணை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாரு. இந்த மாதிரி பல இடங்களில் பார்த்திங்கன்னா படத்தில் கன்ஃபியூஷனை வச்சு அடிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ட்விஸ்ட் அப்படிங்கிற பேரில் நம்மளே வந்துட்டு ரொம்பவே குழப்புறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான கதைக்களத்தை வந்துட்டு உருவாக்கியிருக்காங்க இந்த திரைப்படத்தில். பட் இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த படம் முடியும் பொழுது பரவாயில்ல நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஃபீல் குடிச்சு. ஸோ அதனாலே ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ தென் இந்த படத்துடைய கதையை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, கொஞ்சம் டைம் எடுத்துக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கதைக்குள்ளே போயிடலாம். பார்த்திங்க அப்படின்னா புல்புல் அப்படிங்கிற அந்த பொண்ணு குட்டி பொண்ணு வந்துட்டு பெரிய பொண்ணு ஆகிடுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த சின்ன பையனையே வந்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க, அவங்கள தான் விரும்புகிறாங்க. பட் இவங்க பார்த்திங்க அப்படின்னா அண்ணனுடைய ஒய்ஃபாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் இவங்க என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா புல்புல் அப்படிங்கிற ஹீரோயின் பார்த்திங்க அப்படின்னா இறந்து போயிடுறாங்க. எப்படி இறக்குறாங்க அப்படிங்கிற காரணம் மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் அடிக்கடி வந்துட்டு நிறைய கொலைகள் நடக்குது. அந்த கொலைகளுக்கு காரணம் வந்துட்டு ஒரு பேய் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அதுக்கு பின்னணி என்ன அப்படிங்கிறதான் வந்துட்டு இந்த திரைப்படத்துடைய முழு கதையுமே. இந்த திரைப்படம் பார்த்திங்க அப்படின்னா படம் ஆரம்பிக்கிற அந்த நேரத்தில் இருந்து முடிகிற அதாவது கிளைமேக்ஸ் சீன் வர வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா பயங்கர ட்விஸ்டெல்லாம் வச்சுருந்தாங்க. என்னடா இது எங்கடா கதையை கொண்டு போகிறாங்க, அவன் யார் இவன் யார், கடைசியில் நாமளே யார் அப்படிங்கிறத வந்துட்டு நம்மளால் மறந்து போயிடும். அந்த அளவுக்கு வந்துட்டு கன்ஃபியூஷனாகவே இருந்துச்சு. பட் இருந்தாலும் கிளைமேக்ஸ் அப்படிங்கும்போது வந்துட்டு கொஞ்சம் தெளிவுபடுத்தியிருந்தாங்க. ஆனால் கிளைமேக்ஸில் வந்து இப்படி ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து படத்தை மொக்கையாக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். கிளைமேக்ஸ் வந்துட்டு சொதப்பிட்டாங்க. கதை வந்து அந்த அளவுக்கு வந்து கிளைமேக்ஸில் சொதப்பிருச்சு அப்படின்னே சொல்லலாம். பட் படம் பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பிக்கிற அந்த ஸ்டேஜில் இருந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாரர் த்ரில்லர் மூடை வந்துட்டு படம் முழுக்க கொடுத்துருந்தாங்க. இதில் நடிச்சிருக்கிற அந்த பொண்ணு பார்த்திங்க அப்படின்னா என்னடா இப்படி நடிச்சிருக்காளே அப்படின்னு நமக்கு ஒரு பக்கம் தோணுச்சுனாலும் அந்த பொண்ணு கடைசியில் கிளைமேக்ஸ் சீனில் தான் நமக்கு புரியுது, ஓ இந்த கேரக்டருக்கு இந்த பொண்ணு இப்படி தான்ப்பா நடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு ஹீரோயின் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஹீரோயினுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில அநீதிகள் நடக்குது. ஸோ அதுக்காக இந்த பேய் இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் ஒன்று சேர்ந்து கடைசியில் கிளைமேக்ஸில் கொண்டு வந்து சொதப்புறது அது
அப்படின்றது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா படத்துடைய நெகட்டிவான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தென் இந்த திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐஎம்டிபி ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 10க்கு 6.6 கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிள் இருக்குது. ஸோ செக் அவுட் பண்ணி பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.